மாதம் 12ஆம் தேதி இதே இடத்துல இருந்து விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்தும் வகையில் மரம் நடனம், தனிமையாக வச்சுக்கணும், பூமி வெப்பமானது, அதே மாதிரி கடல் வளத்தை பாதுகாக்கணும், பிளாஸ்டிக்கை ஒழிக்கிறது விழிப்புணர்வு பயணம். மாற்றுத்திறனாளியாக தங்கச்சிமடத்தில் இருந்து தினா என்பவர்கள் போயிட்டு 1 மாத காலம் கழித்து இன்றைக்கு இதே இடத்துல அவங்களுடைய பயணத்தை முடிக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய சாதனை. ஏன்னா நம்ம ஒரு மனிதனாப்பட்டவன் நல்ல உடல்நிலையில் இருக்கிறாலே இந்த மாதிரி ஒரு செயலை செய்யறதுக்கு நமக்கு பெரிய ஒரு கஷ்டமான நிலையா இருக்கு. அதுல மக்களுக்காக, நாட்டுக்காக தன்னுடைய உடலையும் வற்புறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் போயிட்டு வந்த நமது மருமகன் தினா அவர்களுக்கு உங்கள் சார்பாக, எல்லாருடைய சார்பாக இந்த பொன்னாடையை பொறுத்து கௌரவிக்கும். ஆமா, உங்களுக்கு வந்திருக்காப்புல கடவுளத்தை பாதுகாக்கணும். நம்ம பாண்டிச்சேரியில்
தஞ்சை மாநகரில் பிறந்து தான் நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காக ஒரு சேவை செய்யணும், மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கிற ஒரு வகையில் நான் ஒரு மாற்றுத்திறனாளியா இருந்தாலும் நமது நாட்டிற்கும் நம்ம மக்களுக்கும் நம்ம சேவை செய்கிற ஒரு நெருக்கடியான எண்ணத்தில் கடந்த 12ஆம் தேதி அப்துல் கலாம் ஐயா சமாதியில இருந்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு 1800 கிலோமீட்டர் சுற்றுப்பயணமாக போய் மரம் நடணும், அதே மாதிரி பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும், கடல் வளத்தை பாதுகாத்துங்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்தி பாண்டிச்சேரியில் போய் பாண்டிச்சேரி முதலமைச்சர் ஐயா அவர்களை சந்தித்து அவங்களுடைய வாழ்த்து பெற்று இன்றைக்கு நமது தஞ்சை மாநகருக்கு அப்துல் கலாம் ஐயா சமாதியில் தன்னுடைய பயணத்தை நிறைவு செஞ்சு ஒரு சாதனையை நம்ம ஊரில் நிகழ்த்தியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய நமக்கு இந்த மீனவர் சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய சாதனை. எல்லாரும் அவங்களை வரவேற்று நமது தங்கச்சிமடம் சமுதாய தலைவர் சமுதன் அவர்கள் கொண்டாடி நமது டி கிளாஸ் மச்சான் அவர்கள் கோயில் கமிட்டி சார்பாக கொண்டாடி மீனவர் சங்க சார்பாக நமது மீனவர் சங்க தலைவர் சகாயம் அவர்கள் கொண்டாடி பாம்பன் மீனவர் சமுதாய உறுப்பினர் தம்பி நிக்சன் அவர்கள் கொண்டாடி கொண்டிருப்பாரு. நெய்தல் நாட்டுப்படை அதிபதியா வந்த தங்கமில்லா பங்கமே அடுத்து தங்கச்சிமடம் நெய்தல் நாட்டுப்படை மீனவர் சங்க தலைவர் ஐயா டோமினிக் அவர்கள் கொண்டாடி கொண்டிருப்பாரு. அடுத்து தங்கச்சிமடம் இளைஞர் அணி சார்பாக நமது கிஷோர் அவர்கள் கொண்டாடி கொண்டிருப்பாரு. நமது இந்த விழிப்புணர்வு பயணத்தை முடிச்சுட்டு வந்திருக்கிற தினா அவர்களை வாழ்த்தி நமது அருளானந்தம் அவர்கள் மீனவர் சங்க தலைவர் அருளானந்தம் அவர்கள் கொண்டாடி இது சிறப்புரையாற்றுவார்கள், வாழ்த்துரையாற்றுவார்கள். அனைவருக்கும் வணக்கம். தம்பி தினா ஒரு மாத காலமாக கடல் வளம், இயற்கை வளம், அதில் ஏற்படக்கூடிய தீமைகளை விவரித்து அதை விவரித்து இதெல்லாம் இருக்கணும், இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு மக்களுக்கு வெவ்வேறமாக சொல்லிக் கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் பயணம் சுமார் 28 நாட்கள் செலவழிச்சிருக்காப்புல, ஒரு 3500 கிலோமீட்டர் பயணம் செஞ்சுருக்காப்புல. அதை விட அதிகமாக குறைச்சி சொல்கிறேன். நான் கூட சொன்னோம்னா அது வேறு வகையில் போய் சேர்ந்தேன். அதனால் அவர் பயணம் செஞ்சது ஒரு 3000 4000 கிலோமீட்டருக்குள்ள அவர் பயணம் செஞ்சுருக்காரு. அவருக்கு ஊக்கமளித்த நமது கிராம சபை அனைவருக்கும் பாண்டிச்சேரி முதல்வர் அவர்கள் நேரில் சந்தித்து தம்பியை வாழ்த்துறை சொல்லி அவரை கொண்டாடி அணிவித்து அவங்களை கௌரவித்தது இந்த 28 நாள் மிகப்பெரிய ஒரு கௌரவம். அது அவருக்கு கிடைச்ச கௌரவம் இல்லை, நம்ம எல்லாருக்கும் கிடைச்ச நமக்கு தங்கச்சிமடம் மக்களுக்கு கிடைச்ச கௌரவம். அதனால் அதில் அனைவரும் பெருமைப்பட தீவு மக்கள் அனைவருக்கும் கிடைச்ச ஒரு கௌரவம். அதுபோக அந்த பாண்டிச்சேரியில் இருக்க அத்துணை அமைச்சர்கள் அவர் சந்திச்சிருக்காப்புல. இதுபோக ஆங்காங்கே தமிழ்நாட்டில் இருந்த எம்எல்ஏக்கள் சந்தித்து அவர்களுக்கு உற்சாகம் கொடுத்துருக்காப்புல. அதுக்கும் மிக்க நன்றி. இது எல்லாமே இந்த பெருமைப்பட வேண்டிய அவருடைய தனிப்பட்ட நபருக்கான சாதனை கிடையாது. தீவு மக்களில் வாழ்கிற அனைத்து மீனவ மக்களுக்கும் உள்ள ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம். ஆகவே அவரை இதுவரை அவர் செய்த பயணத்தில் மிக்க நன்றி. உறுதுணையாக இருந்த எங்கள் அன்பு அத்தான் எல்லா வகையிலும் ஊக்கும் ஆட்டும் கொடுத்த எங்கள் விபி சேஸ் மச்சான் அவர்களுக்கு மிக்க நன்றி கூறி வாழ்த்துறேன். உங்களுடைய பயணத்தை பற்றி சுருக்கமாக அந்த யூடியூப் நம்ம செய்தியாளர்கள்லாம் நீங்க பேசுங்க. நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த மே மாதம் 12ஆம் தேதி என்னுடைய பயணம் அப்துல் கலாம் ஐயாவுடைய நினைவிடத்திலிருந்து என்னுடைய பயணம் ஆரம்பித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகள், அதாவது மலையும் மலை சார்ந்த இடமும் மணலும் மணல் சார்ந்த இடமும்
இந்த மாதிரி எல்லா நிலங்களுக்குமே வந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த பயணத்தில் கிடச்சிது. பலதரப்பட்ட மக்கள், பலதரப்பட்ட கோணங்களில் உள்ள மக்களுடைய வாழ்நிலை, சூழ்நிலை எல்லாமே கிடைச்சிது. அந்த அனுபவங்கள் எல்லாம் எனக்கு பெரிய உதவியாக இருந்தது. இது போக வந்து நான் போன இடங்களில் ஃபுல்லாமே வந்து இயற்கை வளம், கடல் வளம் சார்ந்த அறிவுரைகளையும் அது சம்பந்தமான மரக்கன்றுகளையும் நான் வந்து தமிழகம் முழுவதுமே வந்து நான் மரக்கன்றுகள் கொடுத்துருக்கேன். இது வந்து ஒரு 1000 நேரத்தால் ஒரு 1000 மரக்கன்றுகள் தமிழ்நாடு முழுவதுமே கொடுத்துருக்கேன். இது வந்து ஒரு என்னுடைய பயணத்தில், இந்த வாகனத்தில் நான் செஞ்ச பயணத்தில் ஒரு மிகப்பெரிய சாதனையாக நான் நினைக்கிறேன். இன்னுமே அடுத்த சாதனைகள் நான் செய்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக செய்வேன். ஸோ இந்த போய் சுற்றிட்டு வந்த பாதையில் எல்லாருக்குமே இயற்கை மீது மிகப்பெரிய ஒரு காதல் இருக்குது. அது நல்லா என்னால் உணர முடியுது. எல்லாருமே சந்தர்ப்ப சூழ்நிலைனால அவங்க வந்து அதை தவிர்க்க முடியாமல் இருக்கிறாங்க, அந்த இயற்கை மீது உள்ள நேசத்தை. ஸோ எல்லாருக்குமே இயற்கை மீது ஒரு காதல் இருக்குது. அதனால் பார்த்துக்கிறதுக்கு எல்லாருமே கண்டிப்பாக நிச்சயமாக வந்து ஏதாவது ஒரு விதத்தில் இயற்கையை நேசித்துக்கிட்டே இருக்கிறீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே நான் சந்தித்த எல்லாருக்குமே, அதாவது வழிநெடுகளும் என்னை சந்தித்து எனக்கு நிறைய ஆதரவு கொடுத்தாங்க. அவங்களுக்குமே அதுபோக நிறைய இடங்களில் வந்து எனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணாங்க. எப்படின்னா இந்த கன்றுகள் வாங்குறது, கொடுக்குறது அப்படின்னு நிறைய விதத்தில் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ வழிநெடுகிலும் உள்ள மக்கள், தமிழகம் முழுவதும் உள்ள மக்கள், குறிப்பாக என் இனமான என் தீவு மக்கள், அவங்க எல்லாருமே வந்து இங்கேருந்து எனக்கு கொடுத்த மிகப்பெரிய ஆதரவும் ஊக்கமும் எனக்கு இந்த பயணம் வந்து சிறப்பாக வெற்றியடைய ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு, காரணமாக இருந்துச்சு. ஸோ எல்லாருக்குமே வந்து இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். என் பேர் தீனா, தங்கச்சிமடம். என்னுடைய பயணம் வந்து முழுவதுமே வந்து ஒவ்வொரு பதிவுகளையுமே வந்து ஃபிஷர்மன் வாய்ஸ் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலில், சமூக வலைதளத்தில் நான் என்னுடைய பதிவுகள் முழுசாக பதிவு செஞ்சுருக்கிறேன். இந்த பதிவுடைய முழு விவரத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஃபிஷர்மன் வாய்ஸ் அப்படி யூடியூப் சேனல் வழியாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.